மார்னிங் எழுத உடனே உங்களுக்கு தாடை வலி இருக்குதுங்களா? அதுக்கு ஒரு ஹிடன் ரீசன் இருக்கு. பிரக்சிசம்னா தூக்கத்துல பல்ல டைட்டா கடிக்கிறது. அது நிறைய பேர் அவங்களே அறியாம செய்வாங்க. இந்த பிரக்சிசம்னால என்னென்ன வரும்? பல்லு தேய்மானம் அதிகமா இருக்கும், காலையில எந்திரிச்சோடனே ஹெட்ஏக் இருக்கும், தாடை வலி அதிகமா இருக்கும். இதுக்கான ரீசன்ஸ் என்னன்னா ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, ஸ்லீப்பிங் டிசார்டர்ஸ் இதெல்லாமே இருக்கலாம். இதை இக்னோர் பண்ணா பல் தேய்மானம், பல் கூச்சம், தாடையில ஜாயிண்ட் பெயின் இதெல்லாமே வரும். ஸோ நீங்க நைட் டைம்ல பல் கடிக்கிறீங்கன்ற சஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்க டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க. அவர் நைட் மவுத் கார்ட், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.